Hello friends, welcome to my channel Hanushree's Healthy Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கருணை கிழங்கு வறுவல். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு சுட சுட வரும். இது வந்து கருணக்கிழங்கு. கருணக்கிழங்கு வந்து இங்கிலீஷ்ல எலிஃபென்ட் யாம்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த மாதிரி தான் மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக நான் அதை சொல்றேன். இதை வந்து நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மேலே இருக்க பிளாக் கலர் தோலை வந்து ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிட்டு அந்த கருணக்கிழங்கை வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து தனியாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த கருணக்கிழங்கை மட்டும் தனியாக வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 2 வெங்காயம் போட்டிருக்கேன், 1 ஸ்பூன் வந்து மிளகு, 2 பல் பூண்டு, 1 ஸ்பூன் வந்து சோம்பு, தேவைக்கேற்ப வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூள் 2 ஸ்பூன், மஞ்சள் வந்து ஒரு ஸ்பூன், ஒரு 50 கிராம் துவரம்பருப்பு வந்து தனியாக வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதையும் வந்து இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்து அந்த பேஸ்ட்டை வந்து கருணக்கிழங்கு வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, இது வந்து அந்த மிக்ஸோட இப்போ ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு தோசை டவா எடுத்துக்கிறோம். தோசை டவால வந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த பெரட்டி வச்சிருக்க கருணக்கிழங்க வந்து தோசை டவால போட்டுக்கோங்க. அந்த எண்ணெயில வந்து போட்டுக்கோங்க, முழுகிற மாதிரி நல்லா போட்டுக்கோங்க. இதை வந்து நீங்க எப்படி ஃபிஷ் ஃப்ரை பண்ணுவீங்க, ஸோ அதே மாதிரி வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். தயிர் சாதம், அப்புறம் ரச சாதம், அப்படி அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது வந்து கருணக்கிழங்கா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்டா இருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமா செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. கண்டிப்பா வந்து ரொம்ப டேஸ்டா இருந்தா பிள்ளைங்கலாம் பசங்களாம் வந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. மோஸ்ட்லி யாருமே வந்து கருணக்கிழங்கு வந்து அந்த அளவுக்கு விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. நீங்க இந்த மாதிரி வித்தியாசமா செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாருமே. இப்ப கருணக்கிழங்கு எல்லாத்தையும் வந்து நம்ம போட்டுட்டோம். இது வந்து நல்லா வந்து நம்மளுக்கு ப்ரௌனிஷா வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வறுத்துக்கோங்க. டவாலியே திருப்பி திருப்பி போட்டு நல்லா வந்து ப்ரௌனிஷா வறுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம கருணக்கிழங்கு வந்து வேக வச்சுட்டோம். ஸோ வந்து நம்மளுக்கு அந்த மசாலா மிக்சியில அரைச்சா அந்த மசாலா வந்து நம்மளுக்கு நல்லா வேகணும். அதுக்காக வந்து அடிக்கடி இதை வந்து திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. கருணக்கிழங்கு பாத்தீங்க அப்படின்னா பிளட் சுகர் லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணும். இதுல வந்து நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஃபைபர்ஸ் இருக்கு. இங்க வந்து அடிக்கடி கருணக்கிழங்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கான்ஸ்டிபேஷன்லாம் வராது. பைல்ஸ்க்கு ரொம்ப நல்லது. ஸோ இப்போ திருப்பி போடுறப்ப உங்களுக்கு தெரியுதுல, நல்லா செவந்து வருது. இதே மாதிரி நல்ல ப்ரௌனிஷா வர வரைக்கும் நம்ம வந்து இதை வறுத்துக்கணும். இது வந்து ஒரு 7 to 8 மினிட்ஸ்க்கு வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சு திருப்பி திருப்பி போட்டு நல்லா செவக்க எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்மளுக்கு கருணக்கிழங்கு வந்து நல்லா செவந்துருச்சு. ஸோ இந்த டைம்ல வந்து இதை வேற பவுல்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இந்த மாதிரி நீங்க வந்து கருணக்கிழங்கு செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க அடிக்கடி இதே மாதிரி வந்து செஞ்சு சாப்பிடணும்னு விரும்புவீங்க. கருணக்கிழங்கு சாப்பிட்றதுனால இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, கேன்சர் வராம பார்த்துக்கும். கேன்சரை வந்து ஃபைட் பண்றதுக்கு உண்டான அந்த மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே வந்து கருணக்கிழங்குல இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா, ஃபீமேல்ஸ்க்கு வந்து மெனோபாஸ் டைம்ல இருக்க அந்த பிரச்சனையெல்லாம் வந்து வராம இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கருணக்கிழங்கு வந்து எடுத்துக்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களோட ஃபீட்பேக்ஸ் எல்லாத்தையும் வந்து கமெண்ட்ஸா எனக்கு எழுதி அனுப்புங்க. Thank you all for watching the video. Thank you so much.